ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பதாக கூறி 8 லட்சம் மோசடி செய்த சென்னையை சேர்ந்த கணவன் மனைவி இருவரை தருமபுரி சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தருமபுரி அடுத்த வெங்கட்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுபா. இவர் பெங்களூருவில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இவரது செல்போன் வாட்ஸ்அப் செயலிக்கு ஆன்லைன் மூலம் ஜோதிடம் பார்ப்பதாக வந்த விளம்பரத்தை பார்த்து அதில் குறிப்பிட்டிருந்த செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது விஷ்ணுராஜன் என்பவர் தான் ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பதாக சுபாவிடம் தெரிவித்துள்ளார். இதனால் சுபா தன்னுடைய கணவர் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டது தொடர்பாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சுபாவின் கணவருக்கு ஜாதகம் பார்த்த விஷ்ணுராஜன், உங்கள் கணவருக்கு செய்வினை வைக்கப்பட்டதாகவும் அந்த செய்வினையை எடுக்க வேண்டுமென்றால் பரிகாரம் செய்ய வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அவ்வாறு பரிகார பூஜை செய்யும் பொழுது நீங்கள் உடனிருந்தால் உங்களுக்கு பக்கவாதம் வரும் என மிரட்டி 8 லட்சம் ரூபாய் பணத்தை ஆன்லைன் மூலம் பெற்றுள்ளார். இதையடுத்து முகம் தெரியாத நபர்கள் திட்டமிட்டு பணம் பறித்தது தெரியவந்ததை அடுத்து சுபா தர்மபுரி சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட சைபர் கிரைம் காவலர்கள் விஷ்ணுராஜன் மற்றும் அவரது மனைவி வெங்கடேஸ்வரி ஆகியோரையும் கைது செய்து நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைத்தனர்.